Hare Ram Ram Hare Krishna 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 Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare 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 Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Krishna Hare Ram Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaurabhakta Vrinda Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji. Hare Thank Krishna. you. Hare Krishna Mataji. Pranam. Hare Krishna Mataji, வாழ்க வளமுடன். Hare Krishna Prabhuji, வாழ்க வளமுடன். Hare Krishna Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji, எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. யாராவது மங்களாச்சரணம் சொல்லணும்னா சொல்லலாம். Hare Krishna Prabhuji, Mataji. சொல்லுங்க பிரபு. படிக்கட்டுங்களா? படிங்க. Hare Krishna, ஒரு செகண்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகய சசுர்பூமியிலும் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயரூபம் கதா மகிம் ததா சவபதார்த்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீ வேதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கஜாலம் சககன ரகுநாதாந்திரம் ஹம்சஜீவம் சாத்வைதம் சாவதூகம் பரிஜன அகிதம் கிருஷ்ண சைதன்யம் நித்யானம் சாதோகம் சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷ்ணாகாம் யதாம்ச ஹே கிருஷ்ண கர்ணோ சிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபேஷா கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாஞ்சிகல்பத்ருஷ்ய கிருபா சிந்துப்த பதிதானாம் பாவனே வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நமோ மகாவதாய கிருஷ்ண பிரேம பிரஜயாயப்தே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரவேஷ் தேசம் குருவே கௌர சந்திராய ராதிகாய பதாரியே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய ஓம் நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி உச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி அசாத்திய தேச காரிணி. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்தி இருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண. அதை வாழ்க வளமுடன். Hare Krishna. Thank you Prabhuji. Hare Krishna. Om Hare Namo Krishna Mataji. Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Mudirayet Nashtaprayeshu Abhatreshu Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Sloke
பகவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இங்க வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறோம். हरे कृष्ण महाराज जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நாம வந்து பாகவதத்தோட 4வது சாப்டர்ல வந்துட்டோம். இதுவரையிலும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்லயே நிறைய விஷயங்கள் பார்த்தோம். முதல் சாப்டர்ல என்ன பார்த்தோம்? முனிவர்களுடைய 6 கேள்விகள், முக்கியமான 6 கேள்விகள் பத்தி பார்த்தோம். சவுனகரோட தலைமையில சூத கோசாமிகிட்ட கேட்குறாங்க அந்த 6 கேள்விகள். 2வது சாப்டர்ல பார்த்தீங்கன்னா பகவானுக்கு எப்படி நாம பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக அதில் படித்தோம். 3வது சாப்டர்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் எல்லா அவதாரங்கள், இப்ப உலகத்துல நம்ம ஜீவராசிகள் நாம உள்பட எல்லாம் அவருடைய பின்ன பகுதிகள் அப்படிங்கிறது தெரிய வருது. எல்லாருமே அவருடைய மூல அவதாரத்துல இருந்து வெளிவந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது விஷ்ணு தத்துவா, ஜீவ தத்துவா, சக்தி தத்துவா அப்படின்னு பலவிதமான தத்துவங்கள்ல எல்லாரையும் அவர் வந்து படைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 4வது சாப்டர்ல நம்ம வந்து நாரதரின் தோற்றம் பத்தி படிக்க போறோம். இன்னும் நாரதர் வருவார், அதை பத்தியா நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க இல்லையா, அதே போலதான் இந்த சாப்டர்லயும் வந்து சவுனக முனிவர்கிட்ட வந்து சவுன முனிவர் தலைமையில இருக்கக்கூடிய முனிவர்கள் வந்து சூத கோசாமிகிட்ட கேள்விகள்லாம் கேட்கிறாங்க. என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேள்வின்னா முதல்ல என்ன? விசாரணை பண்றதுன்னா என்ன? சாதாரணமா நம்மளை போல பௌதிகமான கேள்விகள்லாம் அவங்க எதுவுமே கேட்கல. எல்லாமே பகவானை பற்றியும் பாகவத புராணத்தை பற்றியும் அப்புறம் பாகவதர்கள் மகாபாகவதர்களை பற்றியும் தான் அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. அது யாருக்கிட்ட கேட்குறாங்க? ஒரு உத்தமமான ஒரு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாகவதத்தை தான் அவங்க வந்து கேட்குறாங்க. நேரடியா சுகபிரம்மத்துக்கிட்டே இருந்து அவங்க வந்து கேட்ட அவருடைய குருவாய் இருக்கக்கூடிய ஆச்சாரியாரா இருக்கக்கூடிய சூத கோஸ்வாமிகள்கிட்ட வந்து அவங்க வந்து கேள்விகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது தன்னலமா அவங்க ஏதாவது கேள்வி கேட்குறாங்கன்னா எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து இந்த லோக க்ஷேமத்துக்காக தான் அவங்க வந்து இந்த கேள்விகள் எல்லாம் அவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வரையிலும் நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் இந்த இதுல வந்து என்னென்ன கேள்விகள், ஃபர்ஸ்ட் 2வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, இந்த பாகவத யாரால பேசப்பட்டது? சுகதேவ பிரம்மத்தால பேசப்பட்டது இந்த பாகவதம். அதோட புண்ணிய செய்திகள், அதுல இருக்கக்கூடிய செய்திகள்லாம் எப்படிப்பட்டதுன்னா மிக மிக புண்ணியம் வாய்ந்தவை அப்படிங்கிறாங்க. அந்த புண்ணியமான அந்த செய்திகளை வந்து எங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து 2வது ஸ்லோகத்துல அவங்க வந்து கேட்குறாங்க உங்கள்கிட்ட. யாருக்கிட்ட? சூத கோஸ்வாமி கிட்ட. அடுத்தது வந்து 3வதா வந்து அடுத்த கேள்வி எப்ப கேட்குறாங்க அதுனா 3வது ஸ்லோகத்துல எப்போது, எங்கு, எப்படி பேசப்பட்டது? இந்த பாகவத புராணம் வந்து தொகுப்பதற்கான ஊக்கம் வந்து வியாச பகவானுக்கு எங்கிருந்து கிடைத்தது? யார் வந்து அதுக்கு ஊக்கத்தை கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அடுத்த கேள்வியா அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது 6வது ஸ்லோகம் நேத்தி நடத்தணும் என்ன கேட்குறாங்க? சுகதேவ கோஸ்வாமியை பத்தி கேட்குறாங்க. அவர் வந்து எப்படி இருந்தாரு? பார்க்கறதுக்கு ஒரு அவதூத்தார் போல இருந்தாரு. அது அவதூத்தார்னா என்ன? தன்னிலை மறந்தவர். அதாவது இந்த உலக பௌதீகத்துல எல்லாம் ஒரு ஈடுபாடு கிடையாது. தன்னுணர்வு பெற்ற ஆத்மா. அவர் வந்து என்ன செய்யறாரு? ஒரு பார்க்கறதுக்கு தோற்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு பைத்தியக்காரத்தர மாதிரி. அதாவது அந்த அளவுக்கு இந்த வெளி உலக இதுவே அவருக்கு கண்ணுக்கு தென்படாது. முழுக்க அவர் வந்து ஆன்மீகத்துல பகவானை பற்றிய நினைப்புல இருக்கிறாரு. ஞானி, பரம ஞானி. அப்படிப்பட்ட அவரு வந்து ஹஸ்தினாபுரத்துக்கு போனப்ப அங்க வந்து மக்கள்லாம் அவரை எப்படி அடையாளம் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி நேத்தி சொன்னாங்க. தாரணி மாதாஜி அழகா அவர் எப்படி அவர் வந்து ராதாராணியோட பெட் பேரட்டா இருந்து எப்படி வந்து வியாச பகவானுக்கு மகனா பிறந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் அழகா சொன்னாங்க மாதாஜி. அதெல்லாம் நம்ம நேத்தி பார்த்தோம். இன்னைக்கும் அதோட கண்டினியூஷன் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைய ஸ்லோகத்துல இருந்தும் அதுதான் கண்டினியூஷன் ஆகுது. அப்ப 7வது ஸ்லோகத்தை நான் படிக்கிறேன். அதை யாராவது வந்து ஒரு 4-5 பேர் வந்து ரிப்பீட் பண்ணுங்க. நம்ம அடுத்த பார்க்கலாம். கதம் வா பாண்டவேயஸ்ய ராஜர்ஷே முனினா சக சம்வாத சம்பூத்தான யத்ரைஷா சாத்வதி ஸ்ருதிஹி. हरे कृष्ण माता जी। श्लोका 7 कथं वा पाण्डवेयस्य राजर्षेर्मुनिना सह संवादः
समभूताद यत्र रक्षा सात्वती श्रुतिः. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாராவது 2 பேர் படிங்க. कथं वा पाण्डवेयस्य राजर्षेर्मुनिना सह संवादसम्भूत्यात्ताद यत्रैषा शाश्वती स्त्रिधिः. हरे कृष्ण कथं वा पाण्डवेयस्य राजर्षिर्मुनिना सह संवाद समबुद्धाद यत्रैषा सात्वती स्मृतिः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ ஸோ மச். இந்த மொழிபெயர்ப்பு அதோட பொருளறை மட்டும் யாராவது படிங்க. படிக்காதவங்க படிங்க. மாதாஜி ஹரே பிரணாம் மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. வேதங்களின் சாரமான உன்னதமான இந்த பாகவத சம்வாதம் மாமுனிவரான சுகதேவருக்கும் பரீட்சித் மகாராஜனுக்கும் இடையே எப்படி ஏற்பட்டது? பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதம் இங்கு வேதங்களின் சாரம் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிகாரமற்றவர்களால் சில சமயங்களில் கருதப்படுவதைப் போல இது ஒரு கற்பனை கதை அல்ல. இது சுக சம்ஹிதா என்றும் அழைக்கப்படுகின்றது. முக்தி பெற்ற மாமுனிவரான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியார் பேசப்பட்ட வேத மந்திரம் என்பது இதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இதுல அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. சூத கோஸ்வாமிகள்கிட்ட சௌன முனிவர்கள் இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? வேதங்களின் சாரம். நம்ம 1.3.41 போன சாப்டர்ல 41 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். என்ன படிச்சோம்? சர்வ வேதே இதிகாசானம் சாரம் சாரம் சமுத்ருதம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தோட லாஸ்ட் லைன், செகண்ட் லைன் வந்தது. சாரம் சாரம் அப்படின்னு இதுலயே அதான் சொல்லியிருக்காங்க. சாரம் அப்படின்னா வேதங்களின் சாரம் அப்படிங்கிறாங்க. இப்ப பழம் இருக்கு, இப்ப ஒரு மாம்பழம் இருக்கு, இல்ல ஒரு ஆரஞ்சு பழம் இருக்கு. அதை நம்ம ஜூஸ் பண்ணோம்னா என்ன செய்வோம்? அந்த பழத்தை பிழிஞ்சு எடுப்போம். பிழிஞ்சு எடுத்து அந்த சாரை அதுல நம்ம என்னென்ன டேஸ்ட்டுக்கு சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன செய்வோம்? அந்த ஜூஸை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுக்கு நம்ம எடுப்போம் இல்லையா? அது மாதிரிதான் இப்போ இங்க வேதங்களோட சாரம். வேதங்கள் மட்டும் இல்ல, வேத இலக்கியங்கள், அப்புறம் இந்த சரித்திர காலத்துல நடந்த உண்மையான நிகழ்வுகள், அந்த சம்பவங்கள், அதோட நிகழ்ச்சி இதிகாசமா சொல்லக்கூடிய ராமாயணம், மகாபாரதம், இது எல்லாமே இதிகாசங்கள். அந்த இதிகாசங்கள்ல வேதங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்ட சாரமான கருத்துக்கள் எல்லாம் பிழிஞ்செடுத்து முக்கியமான விஷயமா இங்க ஸ்ரீமத் பாகவத புராணம் தொகுத்து கொடுத்திருக்கிறார் நம்ம வியாச பகவான். அப்படிப்பட்ட அந்த பாகவத புராணத்தோடைய விஷயங்கள் யாருக்கும் இப்ப நடக்குது. சம்வாதம்னா உரையாடல் அப்படின்னு சொல்லு. யாருக்கும் நடக்குது? சுகபிரம்மத்துக்கும் பரீட்சித் மகாராஜாவுக்கும் நடக்குது இல்லையா? அது எப்படி பேசப்பட்டது, ஏன் என்ன காரணத்துக்காக அங்க பாகவத புராணம் பேசப்பட்டது, அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு முனிவர்கள்லாம் இங்க கேள்வி கேட்கிறாங்க. அது சுகபிரம்மத்தோட வாயிலிருந்து வந்ததுனால இந்த பாகவத புராணத்துக்கு இன்னொரு பெயரா சுகசம்ஹிதா அப்படின்னு இன்னொரு பெயர் இதுல சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நம்ம அடுத்த இதுல பார்ப்போம். சகோதோகன மாத்திரம் ஹி கிரகேஷு கிரகமோதினாம் அவேக்ஷதே மகாபாகஸ்தேதி குர்வம் ஸ்ததாஸ்ரமம். இதை ஹரே கிருஷ்ண மாதாஜி. சகோதோகன மாத்திரம் ஈ கிருகேஷு கிருகமேதினாம் அவேக்ஷதே மகாபாகாஸ் ஈதி குர்வம் ஸ்ததாஸ்ரமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் 2 பேர் படிங்க. யாராவது படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சகோதோகன மாத்திரம் ஹி கிருஹமேதினாம் ஆவேக்ஷத மகாபாகஸ்தீர்த்தி பூர்வம் தத் ஆஸ்ரமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கொஞ்சம் சத்தமா படிங்க. ரவிக்குமார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதுல கேட்கல பிரபு, கொஞ்சம் சத்தமா படிங்க. இல்ல வேற படிங்க. சகோதோகன மாந்திரம் ஹி கிருகேஷி கிருக மேதினாம் அவேக்ஷிதே மகாபாகஸ்தீர்த்தி பூர்வம் தத் ஆஸ்ரமம். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது மொழிபெயர்ப்பு படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் பசு கறக்கப்படும் கால அளவுக்கு இல்லறவாசி ஒருவரின் வீட்டு வாயிலில் காத்திருக்கும் பழக்கம் உள்ளவராவார். இவ்வாறு அவர் செய்தது கூட அந்த வீட்டை புனிதப்படுத்துவதற்கு தான். பொருளுரை. சுகதேவ கோசாமி பரீட்சித் மகாராஜனை சந்தித்து ஸ்ரீமத் பாகவதத்தை விளக்கினார். அவர் எந்த குடும்பஸ்தரின் வீட்டிலும் அரை மணி நேரத்துக்கு மேல் பசு கறக்கப்படும் கால இருக்கும் பழக்கம் இல்லாதவராவார். மேலும் பாக்கியசாலியான குடும்பஸ்தனிடம் இருந்து அவர் பிச்சையை மட்டும் ஏற்று வந்தார். அது கூட மங்களகரமான அவரது வருகையால் மட்டுமே அந்த வீட்டை புனிதப்படுத்துவதற்காகவே ஆகும். ஆகவே சுகதேவ கோசாமி உன்னதமான நிலையில் நிலை பெற்றுள்ள ஒரு சீரிய போதகராவார். துறவரத்தை மேற்கொண்டு பகவத் செய்தியை பிரச்சாரம் செய்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் இல்லறவாசிகளுக்கு வேதனத்தை அளிப்பதை தவிர அவரிடம் தங்களுக்கு வேறு வேலை இல்லை என்பதை சுகதேவரின் செயல்களிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பஸ்தனிடமிருந்து அவ்வாறு யாசிப்பது அவனுடைய வீட்டை புனிதப்படுத்தும் நோக்கத்திற்காக மட்டுமே இருக்க வேண்டும். சன்னியாசி ஒருவர் குடும்பஸ்தனின் பௌதிக உடைமைகளில் மயங்கி அவனுக்கு கீழ்ப்படிந்து விடக்கூடாது. வாழ்வின் துறவு வாழ்வின் துறவு நிலையில் இருப்பவருக்கு விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வதை விட இது அதிக ஆபத்தானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இப்ப சுகதேவ சுவாமியோட இன்னொரு அவருடைய தன்மை, அவருடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவங்க வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சுகதேவ சுவாமி ஒரு நல்ல ஒரு உதாரணமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பரீட்சித் மகாராஜனை பார்த்து இப்ப பகவான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து என்னவா இருந்தாங்க அப்படின்னா, எப்படி போறாங்க, அதுக்கு எப்படி வாழறாங்க அப்படின்னா, ஒரு குடும்பஸ்தர் அவர் வந்து யாசிக்கிறார். எங்க ஒரு கிரகஸ்தன் வீட்டு வாசல்ல போய் வந்து அவருக்கு வந்து தேவையான ஒரு உணவு வேணும் இல்லையா, அதுக்காக அவர் வந்து யாசகம் பண்ணும் பொழுது என்ன செய்யறாரு, எவ்வளவு நாழி காத்திருப்பார் அப்படிங்கிறது ஒரு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பசுமாடு வந்து பால் கறக்கிற நேரம் அதிகபட்சமா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஒரு வீட்டு வாசல்ல அவர் இருக்க மாட்டார். அதுக்குள்ள அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு அவர் திருப்தியோட போயிடுவாரு. ஆனா அந்த அரை மணி நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆன்மீக உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறாங்க. அவருடைய பாதங்கள் பட்டாலே அந்த வீடு வந்து புனிதமாகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து துறவு வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு துறவியும் அப்படிதான் இருக்கணும். 4 விதமான நிலைகள் வந்து துறவு வாழ்க்கையில சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். எதுல எந்த சாப்டர் அப்படின்னா 1.3.13 கொடுத்திருக்கிறாங்க. அந்த துறவு வாழ்க்கை இத்தனை விதமானது அப்படின்னா, குடிச்சக, பகுத்தக, அப்புறம் பரிவிரஜகாச்சாரியா, 4வது பரமஹம்சா. இந்த 4 நிலைகள்ல தான் துறவு நிலை சொல்லப்படுது. இப்ப வந்து இவர் எந்த நிலையில இருக்கிறார் அப்படின்னா பரிவிரஜ ஆச்சாரியார். அதாவது பரிவிரஜ ஆச்சாரியார்கள் என்ன செய்வாங்கன்னா, இடம் விட்டு இடம் போய் எல்லாருக்கும் இந்த ஆன்மீகத்தை போதிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதே மாதிரி ஒரு வீட்டு வாசல்ல போய் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டின் தலைவர் யாரோ அந்த கிரகஸ்தன் வந்து புனிதப்படுத்துறாரு அவரு. அங்க போய் அவங்க வந்து இறை உணர்வா அவங்க வளர்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு செயல்ல தான், மற்றபடி பௌதிகமான எந்த விதமான நோக்கம் அவங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட இவர் வேற சுகபிரம்மம் எப்படிப்பட்டவர், ஒரு சீரிய போதகர் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் என்ன செய்யறாரு, ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போய் அரை மணி நேரத்துக்குள்ள அந்த அந்த காலகட்டத்துக்குள்ள அவங்களுக்கு என்ன போதிக்கணுமோ பகவானை பற்றிய விஷயங்களை போதிச்சுட்டு தனக்கு வேண்டியதை அவர் வாங்கிக்கிறாரு. ஒரு துறவியோட நிலை இந்த நிலையில தான் இருக்கணும். இல்லைன்னா அப்படிப்பட்ட துறவி இல்லைன்னா பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காங்க, விஷத்தை குடிச்சு தற்கொலை செய்யறதுக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குடிச்சக்காங்கிறது வந்து ஊருக்கு வெளியில குடியில் அமைத்து கொண்டு வீட்டுல இருந்து அவங்களுக்கு சாப்பாடு வரும். அந்த நிலையில இருக்கக்கூடிய துறவிகள். பகுத்தகா அப்படிங்கிறவங்க அவங்களே போய் பிச்சை எடுத்துக்குவாங்க அந்த ஒவ்வொரு வீட்டுல வாசல்லையும். பரிவிரஜ ஆச்சாரியார்கள்ங்கிறவங்க என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை மற்றவங்களுக்கு போதிக்கிறாங்க. அந்த மாதிரி போதிக்கும் பொழுது யார் என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடுவாங்க. பரமஹம்சர்கள் வந்து எந்த இடத்துக்கும் போய் யாருக்கிட்டையும் யாசகமே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஆன்மீக நிலையில முற்றும் துறந்த நிலையில வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு இன்ப துன்பமான அவமானம் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க பகவானை பற்றிய விஷயங்கள்லயே மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில வாழக்கூடியவங்களதான் பரமஹம்சர்கள். அப்படிப்பட்ட நிலையில இருக்கவங்கள பரமஹம்சர்னு சொல்றது. இப்படி துறவோட வாழ்க்கைய வந்து நம்ம 3 விதமா இங்க நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்ப கடைசியா வந்து இந்த 9வது சாப்டரையும் பார்த்திடலாம். இதுல என்ன சொல்லிருக்காங்க, அபிமன்யு சுதம் சூத ராகுர்பாகவதோத்தமம் தஸ்ய ஜன்ம மகாச்சரியம்
கர்மாணி ச கிரஹீணிஹி நஹ. ஹரே கிருஷ்ணா. சித்திரல மாதாஜி படிங்க. நான் அதை கேட்கறதுக்கு இல்ல, நீங்க வந்துட்டு பரமஹம்சர் சொல்றீங்களா, இந்த பரமஹம்சரும் சித்தர்களும் ஒண்ணா? பரமஹம்சர்களும் சித்தர்களா? சித்தர்கள்ங்கிறது அது வந்து வேலை கொஞ்சம் சித்து difference வேலை இருக்கும். செய்யறவங்க, சித்து வேலை அப்படி செய்யறவங்க. இல்ல, சித்து வேலை மட்டும் இல்ல, அவங்களும் வந்து ஒரு இடத்துல வந்து சித்து சாப்பிடுவோம் வேலை வைக்க யாரு கொடுத்தாலும் அதைத்தானே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்ல இவங்க வந்து preach இருப்பாங்க பண்ணுவாங்க. கரெக்ட். ஆனா கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு மாதாஜி. அதுக்கும் ஓகே பரமஹம்சர்களுக்கும் ஓகே இவங்க வந்து ஓகே ப்ரீச் மாதா. பண்ணுவாங்க. பரிவுகராச்சாரியார் வந்து ப்ரீச் பண்ணுவாங்க. சித்தர்கள் வந்து சித்தி வேலைகளுக்கு தான் செய்வாங்க இல்லையா மாதாஜி? செய்வாங்க. ஊர் ஊரா போறாங்க, ஊர் ஊரா போய். ஆனா சித்தர்களும் பரமஹம்சர்களும் வேற. ஒண்ணுன்னு சொல்ல ஓகே முடியாது. ஓகே வேற வேற ஓகே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. டிஃபரன்ஸ் உண்டு. இந்த ஸ்லோகத்தை யார் வாசிக்கிறீங்க? படிக்காதவங்க வாசிங்க. அபிமன்யு சூதம் சூத பிராகுர்பாகவேத்வோத்தமம் தஸ்ய ஜன்ம மகாசர்யம் கர்மாணி ச கிரஹீணிஹ. இன்னும் 2 பேர் யாராவது படிக்கலாம். அபிமன்யு சூதம் சூத பிராகுர்பாகவதோத்தமம் தஸ்ய ஜன்ம மகாச்சரியம் கர்மாணி ச கிருணீஹினஹ. நானும் படிக்கிறேன். அபிமன்யு சுதம் சூத பிராகுர் பாகவதோத்தமம் தஸ்ய ஜன்ம மகாச்சரியம் கர்மாணி ச கிரஹீணீன. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேடம். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு யாராவது வாசிக்கிறீங்களா? பிரபுஜி யாராவது வாசிக்கிறீங்களா? பரீட்சித் மகாராஜன் பகவானின் படிங்க படிங்க பிரபு. படிக்கட்டும் மாதாஜி. ஓகே. படிங்க ஹரே படிங்க. கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பரீட்சித் மகராஜன் பகவானின் முதல் தரமான பக்தன் என்றும் அவரது பிறப்பும் செயலும் அற்புதமானவை என்றும் சொல்லப்படுகிறது. தயவு செய்து அவரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை படிக்கிட்ட மாதாஜி. படிங்க. பொருளுரை. பரீட்சித் மகராஜனின் பிறப்பு அற்புதமானதாகும். ஏனெனில் அவர் தமது தாயின் கருவில் இருக்கும் போது முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீகிருஷ்ணரால் காப்பாற்றப்பட்டார். அவரது செயல்களும் அற்புதமானவையே. ஏனெனில் ஒரு பசுவை கொல்ல முயன்ற கலியை அவர் தண்டித்தார். பசுக்களை கொல்வது என்பது மனித நாகரிகத்தை அழிப்பதற்கு சமமாகுமாம். மிகப்பெரிய பாவ புருஷனால் கொல்லப்படுவதில் இருந்து பசுவை காப்பாற்ற அவர் விரும்பினார். தனது மரணத்தை பற்றிய முன்னறிவிப்பு அவருக்கு கிடைத்ததால் அவரது மரணமும் அற்புதமானதாகும். இறக்கக்கூடிய ஜீவன்களுக்கெல்லாம் இது அற்புதமானதாகும். இவ்வாறாக கங்கை நதிக்கரையில் அமர்ந்து பகவானின் உன்னதமான லீலைகளை கேட்டவாறு தமது உயிரை விட அவர் தம்மை தயார் செய்து கொண்டார். பாகவதத்தை கேட்ட நாட்களில் அவர் உணவையோ அல்லது நீரையோ உட்கொள்ளவில்லை. அவர் ஒரு கணம் கூட உறங்கவும் இல்லை. எனவே அவரை பற்றி அனைத்தும் அற்புதமானவையே. அவரது செயல்கள் சிரத்தையுடன் கேட்க தகுந்தவையாகும். அவரை பற்றி விளக்கமாக கேட்டறிவதற்கான விருப்பம் இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மது. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தின் வழியா அந்த முனிவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பரீட்சித் மகாராஜா பத்தி கேட்கிறாங்க. அவர் எப்படிப்பட்ட, அவரோட பிறப்பு எப்படிப்பட்டது, அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டது, அவர் எப்படி இறந்தார், எதனால அப்படின்னா அவரோட இது எல்லாமே எப்படின்னா அற்புதம் நிறைந்தவை, ஆச்சரியம் படத்தக்க வகையில நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு முனிவர்கள் இங்க கேள்வியா வைக்கிறாங்க. இதுல நமக்கு இங்க சுருக்கமா ஒரு பொருளுரை கொடுத்திருக்காங்க. இதோட டீடைல்டு பின்னாடி நம்ம ஒரு 3-4 சாப்டர்ஸ்ல நம்ம படிக்க போறோம். இதே கேண்டோலயே பின்னாடி வருது நமக்கு பரீட்சித் மகாராஜோட செயல்பாடுகள். இதுல என்ன ஷார்ட்டா நமக்கு கொடுத்திருக்காங்கிறத நம்ம இதுல பார்க்கலாம். அவருடைய இதெல்லாம் அற்புதம் நிறைந்தவை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்துட்டா பிறப்பே அவருக்கு அற்புதம் நிறைந்தது. அவரோட உத்தரையோட கர்ப்பத்துல இருக்கும் பொழுது அஸ்வத்தாமனால ஏவப்பட்ட அந்த பிரம்மாஸ்திரம் அவரை என்ன செய்யுது, கருவிலேயே அவர் அழிக்க வருது. அப்ப பகவான் என்ன செய்யறார், கிருஷ்ணர் உள்ளுக்குள்ள கர்ப்பத்துல போய் தன்னுடைய சக்கராயுதத்தை சுழட்டி, கதாயுதத்தை சுழட்டி சக்கர ஆயுதத்தின் மூலமா அவர் அந்த கர்ப்பத்தை மூடுறாரு அப்படின்னு நம்ம பாகவத்துல படிக்கிறோம். அப்படின்னா இது மாதிரி யாருக்காவது நிகழ்ந்திருக்கா? ஒரு பகவானால கருவுக்குள்ள இருக்க குழந்தை யாருக்காவது காப்பாற்றப்பட்டதுன்னா அது பரீட்சித்தை தவிர யாருமே கிடையாது. அதனாலதான் அவரு பாக்குறாரு, கருவுல இருக்கும் போதே பாத்துறாரு பகவானா. வெளியில வந்தோடனே யார் நம்மளை காப்பாத்துனதுன்னு சுத்தி சுத்தி பார்த்துதான்
அவருக்கு பரிட்சித்து, அதனால அந்த பேரே வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதுல இருந்து பிறப்பு எப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த பிறப்பு அப்படின்னு தெரியுது. அவருடைய செயல்கள் பாத்தீங்கன்னா, அவருடைய காலகட்டத்துல கலியுகம் பிறக்க போகுது. அந்த கலியுகம் பிறக்க போற காலகட்டம் வந்தோன்னா அவர் என்ன செய்யறாரு, நாட்டை சுத்தி வரும் பொழுது நகர்வலம் வரவாங்க இல்லையா ராஜாலாம், அந்த மாதிரி வரும் பொழுது ஒரு ராஜ உடையில இருக்க ஒருவன் வந்து என்ன செய்யறான், பசுவை கொல்றான். அந்த பசுவை கொல்றத வந்து அவர் பாக்குறாரு. பார்த்தோன்னா அவருக்கு வந்து கோபம் வந்துருது. ஏன்னா நாட்டுல வந்து பசுக்கள், பிராமணர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறது நம்ம பின்னாடி வருவோம், நீங்க படிப்பீங்க. அந்த மாதிரி நிலையில ஒரு பசுவை கொல்ற ஒருத்தனை பார்த்தோம்னா அவனை உடனே கொல்றதுக்காக தன்னுடைய வாளை ஓங்குறாரு. அந்த மாதிரி அவனை தண்டிக்க போகும்போது அவன் வந்து என்ன செய்யறான், பயந்து வந்து தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டுறான். அவன் தான் வந்து கலிபுருஷன் அப்படின்னு இப்ப தெரிய வருது. அவன் வந்து என்ன செய்யறான், இந்த நாட்டுக்குள்ள எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து இந்த நாட்டிலேயே உனக்கு தங்க இடம் கிடையாது, வேணும்னா நீ வந்து நம்ம சாராயம் சாப்பிட்றவங்க, விபச்சார இடம், அந்த மாதிரி ஒரு 4 இடங்களை சொல்றாரு. அந்த இடத்துல தங்கிக்கோ அப்படின்னா, அதெல்லாம் உங்க நாட்டுல இல்லவே இல்லையே, நான் எங்க தங்குவேன் அப்படின்னா, சரி போனா போகட்டும், நீங்க வந்து தங்கம் இருக்கு, அதிகமா தங்கம் இருக்கிற இடத்துல தங்கிக்கோ அப்படின்னு வந்து பர்மிஷன் கொடுக்குறாராம். அந்த மாதிரி அவருடைய செயல்கள் எப்படி இருக்குன்னா, நாட்டுல வந்து கலிபுருஷன் உள்ள நுழையாத அளவுக்கு அவருடைய தர்ம ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது அவருடைய செயல்கள் மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க வரோம். அந்த அடுத்தது வந்து அவர் எப்படிப்பட்ட, யாரோட மகன், அபிமன்யோட மகன், அர்ஜுனனுடைய பேரன். அதெல்லாம் நமக்கு வந்து புராணங்கள்ல நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கிறோம். அவ்வளவு சிறந்த ஒருத்தர் அவரு, பக்தியிலேயே சிறந்தவர். அப்படியே தன்னுடைய பாட்டனார்களான பாண்டவர்களுடைய வழியை வந்து அப்படியே பின்பற்றக்கூடியவர். கிருஷ்ணரை வந்து முதல் தெய்வமா அவரு வந்து வணங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பக்தர். அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்குது. அடுத்தது அவரு மரணம் எப்படி ஆச்சரியமானது அப்படின்னா, யாருக்காவது முன்கூட்டியே மரணம் வந்து இந்த நேரத்துல நிகழப்போகுது அப்படின்னு யாருக்காவது தெரியுமானா, நம்ம யாருக்கும் தெரியாது. எந்த நேரத்துல வேணா மரணம் சம்பவிக்கும். ஆனா அவருக்கு அப்படி இல்லை. அவர் என்ன செய்யறாரு, வேட்டையாட போகும்போது ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்யறாரு. சமீக முனிவர்கிட்ட போய் தாகத்துக்கு தண்ணி கேட்கும்போது அவர் தியானத்துல இருக்கிறதுனால அவரால் கவனிக்க முடியாத காரணத்தினால அந்த நேரமும் அவருக்கு என்னது, அது பகவானுடைய ஏற்பாடுதான். அது வந்து என்ன செய்யறாரு, ஒரு செத்த பாம்பு எடுத்து அவர் கழுத்துல மாலையா போடுறாரு. அதை பார்த்துட்டு அவருடைய மகனா இருக்கக்கூடிய சிங்கி முனி வந்து 7 நாள்ல இவருக்கு மரணத்தை வந்து சாபமா கொடுத்துடுறாரு. ஆனா அதை வந்து அவர் எப்படி ஏத்துக்கிறார் அப்படின்னா, அதுவுமே ஒரு அற்புதம் நேர்ந்து. அது வந்து தான் செஞ்ச தவற வந்து ஏத்துக்கிறார். நம்ம எல்லாம் செஞ்ச தவற வந்து ஒரு சாமானியமா ஏத்துக்க மாட்டோம் இல்லையா, பௌதிகத்துல இருக்க நாம. ஆனா அவர் வந்து உடனே தெரிஞ்சிருது, அவருக்கு செஞ்சுட்டோம், தப்பு செஞ்சுட்டோம், நமக்கு இந்த இது தேவைதான் அப்படின்னு அவர் ஏத்துக்கக்கூடிய மனசு. அந்த நிலையில அவர் என்ன பண்றாரு, உடனே தன்னுடைய மகனா இருக்கக்கூடிய ஜன்மேஜயனுக்கு முடிசூட்டிட்டு அரசாட்சிய வீடு எல்லாத்தையும் திறந்துட்டு அவர் கங்கை கரைக்கு போயிடுறாரு. கங்கை கரையில போய் என்ன செய்யறாரு, என்ன செய்யணும் அப்படின்னு சுற்றி இருக்க முனிவர்கள் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறாரு, விசாரிக்கிறாரு. எனக்கு இன்னும் 7 நாள்ல நான் இறக்க போறேன்னா நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு வந்து அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு அவர் அந்த இடத்துல இருக்கும் பொழுதுதான் சுகபிரம்மம் அங்க வராரு. பாகவதத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த நிலை வருது. அந்த 7 நாட்கள் அவர் என்ன செஞ்சாரு, உண்ணாமல் உறங்காமல் நீர் கூட அருந்தாமல் அந்த நிலையில வந்து பாகவத்தை எப்படி கேட்டாரு, ரொம்ப ஆர்வத்தோடையும் கவனத்தோடையும் அவர் வந்து பகவானை பற்றிய விஷயங்களை கேட்டறிந்தார். அப்படின்னு ஒரு கணம் கூட அவர் வந்து அதுல இருந்து மீளவே இல்லையா. அப்படிப்பட்ட நிலை. இப்படிப்பட்ட ஒரு மகா உத்தமனுக்கு எதுக்காக இந்த மாதிரி ஒரு நிலை வந்தது அப்படின்னா, அது கலியுகம் வரப்போற காலகட்டம் வந்துருச்சு. அந்த மாதிரி கலியுகம் வர்றதுக்கு இவர் பர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. இவர் ஆட்சியில இருந்தாருன்னா, இவர் ஆட்சி அவ்வளவு ஒரு சிறப்பான ஆட்சியா நடக்குது. அதனால பகவானுடைய ஏற்பாட்டின்படி பரிசீலித்து வந்து தன்னுடைய நாட்டுக்கு அழிச்சுக்கணும், அழி வந்து வரட்டும், அதோட காலகட்டம் வந்து அது நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கட்டும் அப்படிங்கிறதுனால அந்த செயல் வந்து பகவானுடைய திட்டப்படி நடக்கப்பட்டுரு அப்படின்னு வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து நம்ம வந்து என்ன செய்தோம், பரீட்சித் மகாராஜாவுடைய பிறப்பு, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய மரணம் அனைத்தும் அற்புதம் நிறைந்த ஆச்சரியம் தரத்தக்க வகையில நடந்தது அப்படிங்கிறது நம்ம இது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இன்னமும் அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்லயும் பரீட்சித் மகாராஜா பத்தி நம்ம கொஞ்சம் படிக்க தான் போறோம். இன்னைக்கு இதோட நம்ம வந்து நிறைவேற்று. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। जय नामाचार्य हरिदास ठाकुर की जय। जय हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ ஸோ மச். உங்களுக்கு ஏதாவது இதுல கேட்க வேண்டியது இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கலி கிருஷ்ணா. ஆட்சி புரிவதற்கு பகவானே வழி கொடுக்கிறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா, ஏன்னா யுகங்கள் வந்து மாறுது இல்லையா. சத்திய யுகம்னா இவ்வளவு காலகட்டம், திரேதா யுகம்னா இவ்வளவு காலகட்டம், அப்புறம் வந்து துவாபர யுகம்னா இவ்வளவு காலம், அது மாதிரி கலியுகம் 4,32,000 வருஷம் இருக்கணும் அப்படிங்கிறது யுகத்தோட சுழற்சி நடக்கிறது. அது இயற்கை. அந்த இயற்கைப்படி நடக்கிறதுக்கு வந்து பகவான் வந்து அனுமதி கொடுப்பார். அந்த அனுமதி பேர்ல தான் வந்து இப்ப கலிபுருஷன் வந்து இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு பிரபு. ஹரே போல் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வெரி தேங்க்யூ Hare மாதாஜி. Krishna. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தேங்க்யூ. டோன்ட் ஸ்டாப். ஒரு கேள்வி எல்லாருக்கும் கேட்டு விடுங்க. இப்போ வந்து கலிபுருஷன் பத்தி மல்லிகா மாதாஜி பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு, ஆன்சரும் பண்ணாங்க. வெரி நைஸ் செஷன் மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். ஆன்சரும் பண்ணாங்க. ஆனா ஏன் கலி வர்றாரு, ஏன் அவர் பர்மிட் பண்றாருன்றது திங்க் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க, இல்ல இப்பமே சொன்னாலும் சொல்லுங்க. ஏன் ஃபர்ஸ்ட் கலி வர்றாரு, ஏன் பர்மிஷன் கொடுக்குறாரு? கலி வர்றதுனால தான் மாதாஜி அந்த மாதாஜி கிருஷ்ணர் மக்கள் வந்து ஜெயந்தி மாதாஜி பிரேமா மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்க, முடிக்கட்டும் அதுக்கப்புறம் சொல்லுங்க. மக்கள் வந்து கெடுதல் எல்லாம் இல்லாம, அதாவது என்ன என்ன சொல்றது, பொருட்கள் எல்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதால வர்றாங்க. எப்படி மாதாஜி கலி வந்தா இன்னும் அநியாயம் ஆகுது, சோ அதனால இல்ல இல்ல அவர் வந்தாக்க இல்ல நாட் ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஆன்சர் ஜெயந்தி மாதாஜி. சொல்லணும்னு இருக்கு, எனக்கு வரல மாதாஜி. நோ ப்ராப்ளம், திங்க் பண்ணிட்டு வாங்க மாதாஜி, அவசரமே இல்ல, நாளைக்கு கூட சொல்லலாம். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். மக்கள் வந்து சொல்லணும்னு இருக்கு. ஒன் செகண்ட், ஜெயந்தி மாதாஜி நெக்ஸ்ட் சொல்லட்டும் அவங்க. மாதாஜி கிருஷ்ணர் வந்து கிளம்பிடுவார் மாதாஜி. ஓகே. அதனால வந்து இந்த உலகத்துல வந்து கொஞ்சம் வந்து எல்லாம் கீழ்த்தனமான எல்லாமே நடக்குது மாதாஜி. என்னன்னா தப்பி சம்சாரத்தை இது பண்றது அந்த மாதிரி. இல்ல ஒரு செகண்ட், கலி ஏன் வருது அப்படின்னு கேட்டேன். எதுக்கு அலோவ் பண்ணாங்க, எதுக்கு வந்துச்சுன்னு கேட்கல. ஏன் அலோவ் பண்ணாரு அவர் கலி வரதுக்கு? ஒரு ரீசன் இருக்கணும்ல. கிருஷ்ணர் போனதுனால அங்க கலி வருதா மாதாஜி? ஓகே, அது ஒரு எக்ஸ்டர்னல் ரீசன். பட் கலி ஆக்சுவலா வரதுக்கு மெயின் ரீசன் என்ன? கலி வந்தாதான் மக்கள் வந்து நாட்டுல வந்து இந்த மாதிரி என்ன மாதாஜி மாதாஜி நாட்டுல வந்து இந்த அதர்மங்கள் இதெல்லாம் நிறைய நடக்குது மாதாஜி. இல்ல மாதாஜி, மக்கள் வந்து பெரிய மக்கள் தொகையினுடைய இது ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஓகே, சோ பேசிக்கலி இந்த எல்லா ஆன்சர்ஸ் நீங்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் 100% ராங். ஓகே, அதனால இன்னைக்கு நைட் திங்க் பண்ணுங்க. ஏன்னா மனிதர்கள் ஜாஸ்தி ஆச்சு. நீங்க சொன்ன ஒரு ஆன்சருக்கும் அப்புறமா பேசலாம், பட் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்களே சொன்னீங்க கிருஷ்ணர் வந்து அலோவ் பண்றாரு அதர்மத்துக்குன்னு, எதுக்குன்ற ஆன்சரோட நாளைக்கு வாங்க. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி இன்னைக்கு ஆன்சர் சொல்லாதீங்க, கொஞ்சம் ஒரு நாள் திங்க் பண்ணட்டும். ஹரே கிருஷ்ணா.